நம்முடைய வழி சுத்தமாக இருக்கணும். வாலிப நாட்களில் வாலிபத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடு. வாலிப நாட்களில் தான் சாத்தான் நிறைய கண்ணி வைப்பான். பாவ கண்ணிகள், இச்சையான கண்ணிகள், தவறான பழக்கங்கள். எப்படியாவது இந்த வாலிப நாட்களில் பரிசுத்தத்தை கெடுத்துட்டா உங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடும். நீங்கள் தோல்வி அடைந்து விடுவீங்க. அதனால தான் சாத்தான் கண்ணி வைக்கிறான். அப்போ எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது? தேவ வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதினால். இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கணும். இது உங்களை பரிசுத்தப்படுத்தும். இந்த வேதாகமத்தின் தேவன் சொல்லுகிறார், நானே உன்னை பரிசுத்தமாக்குற கர்த்தர். இந்த வசனத்தை வாசித்து தியானிச்சிங்கன்னா ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தத்தின் பாதையில் நடத்துவார். அதை விட ஒரு வல்லமை பலன் எதுவுமே கிடையாது. பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி காண்பீங்க, ஜெயிப்பீங்க, தேவனால் உயர்த்தப்படுவீங்க. யோசேப்பு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தன் ஒப்பு கொடுத்தனால தேசத்திலே பிரதம மந்திரியாக உயர்த்தப்பட்டார். தானியேல் கரைப்படாதபடி வாலிப நாட்களை காத்துக்கொள்ள தன் அர்ப்பணித்ததினால பாபிலோன் தேசத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்த்தப்பட்டார். பரிசுத்தம். அன்றைக்கு எஸ்தர் தன்னை பரிசுத்தத்துக்கு அர்ப்பணித்ததினால 127 நாட்டுக்கு ராணியாக உயர்த்தப்பட்டான். வேதத்தில் எத்தனை சம்பவம்! உங்களை தேவன் உயர்த்துவார், சாதிக்கிறவர்களாய் மாற்றுவார். படிப்பில், உங்களுடைய விளையாட்டில் அல்லது உங்களுடைய மியூசிக்கில், உங்களுடைய திறமைகளை எல்லாத்திலும் ஆண்டவர் உயர்த்தி பிஸ்னஸில் எல்லாத்திலும் சாதிக்க பண்ணுவார். பரிசுத்தம். ஒப்பு கொடுக்குறீங்களா? தினம் இந்த வசனத்தை தியானித்து வேதாகமத்தின் தேவனை சொந்தமாக்கி கொள்ளுங்க. தகப்பனே, அருமையான இந்த வாலிப மகள், வாலிப தம்பிக்காக செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரை வாலிபர்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தத்தின் பாதையில நடத்துகிற கர்த்தர் நீர். அதற்காக உம்முடைய வாலிபத்தின் இரத்தத்தை சிலுவையிலே சிந்தினீர். உம்முடைய இரத்தத்தினால் கழுவி அவங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த பாதையிலே நடத்தும். இந்த வேத வசனத்தை தியானித்து பரிசுத்த பாதையிலே நடக்கும் பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். சாதனையாளர்களாய் உயர்த்தி வரப்போகிற மகிமையான எழுப்புதல் நம்முடைய பிள்ளைகளை வல்லமையாய் பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.